என் அன்பு குழந்தையே, இன்று உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு புதிய நம்பிக்கையை விதைப்பதற்காக நான் உன்னை அழைக்கிறேன். உன் கண்கள் திறக்கும்போது இந்த உலகம் உனக்கு சவால்களை காட்டலாம், ஆனால் நான் உனக்கு அமைதியையும் மாறாத அன்பையும் காட்டுகிறேன். நீ சுமந்து கொண்டிருக்கும் பாரங்கள் உன்னை நசுக்க நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். நீ தனியாக போராடிக் கொண்டிருப்பதாக எண்ணி வருந்தாதே. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். ஒவ்வொரு காலையிலும் உனது இதயத்தில் ஒரு புதிய மகிழ்ச்சி மலர வேண்டும் என்பதே எனது விருப்பம். பயத்திற்கும் கவலைக்கும் பதில் இன்று உனக்கு என்ன நன்மைகள் கிடைக்கப் போகின்றன என்ற எதிர்பார்ப்புடன் உன் நாளை தொடங்கு. கடந்து போன நாட்களின் கசப்பான நினைவுகளை உன் மனதிலிருந்து அகற்றிவிடு. உன் ஆன்மாவை வருத்தும் ஒவ்வொரு பாரத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு இந்த நாளை வெற்றிகரமாக எதிர்கொள்ள தயாராக இரு. என் அன்பு உன்னை சூழ்ந்து கொண்டு பாதுகாக்கும் ஒரு அரணாக இன்று இருக்கும். உன் கடந்த கால தவறுகளும் கசப்பான அனுபவங்களும் உன்னை ஒரு சங்கிலியால் பிணைத்து வைத்திருப்பதை நான் காண்கிறேன். நேற்றைய கவலைகள் இன்றைய மகிழ்ச்சியை திருட நீ அனுமதிக்க கூடாது. நீ எடுத்த தவறான முடிவுகளுக்காகவும் உன்னால் மாற்ற முடியாத கடந்த காலத்திற்காகவும் நீ இன்னும் உன்னையே தண்டித்து கொண்டிருக்கிறாய். அந்த பழைய நினைவுகள் மீண்டும் மீண்டும் உன் மனதில் ஒரு உடைந்த இசைத்தட்டு போல ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இன்று அந்த பாரங்களை உன் தோள்களிலிருந்து இறக்கி வைக்கும்படி நான் உன்னிடம் கூறுகிறேன். நீ தாங்க முடியாத சுமைகளை நானே சுமக்கிறேன். உன் கடந்த காலத்தின் கரைகளை என் பேரன்பினால் நான் துடைத்து எறிகிறேன். இனி நீ உன் பழைய அடையாளத்தோடு வாழ வேண்டியதில்லை. உனக்கு ஒரு புதிய தொடக்கத்தையும் தெளிவான சிந்தனையையும் நான் இன்று வழங்குகிறேன். என் கையை பிடித்துக்கொள். நாம் இருவரும் இணைந்து ஒரு புதிய பாதையில் பயணிப்போம். காலம் ஓடி மறைந்தாலும் சில காயங்கள் இன்னும் உன் இதயத்தில் ஆறாமல் இரத்தம் சிந்துவதை நான் அறிவேன். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட துரோகங்களும் ஏமாற்றங்களும் இன்றும் உன்னை ஒரு நிழல் போல தொடர்கின்றன. மக்கள் உன்னை நேசிப்பதாக கூறிவிட்டு உனக்கு தேவைப்படும்போது உன்னை விட்டு விலகிச் சென்ற அந்த தருணங்களை நான் பார்த்தேன். அந்த வலிகள் உன்னை ஒரு பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளி இருக்கலாம். ஆனால் இன்று உன் ஆன்மாவின் ஒவ்வொரு காயத்தின் மீதும் என் ஆறுதல் எனும் மருந்தை தடவுகிறேன். உடைந்த கனவுகளும் சிதறிய நம்பிக்கைகளும் மீண்டும் உயிர் பெறும். உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னிக்கும் வலிமையை நான் உனக்கு தருகிறேன். அப்போதுதான் நீ முழுமையான விடுதலையை பெற முடியும். உன் இதயம் இனி கசப்பினால் நிறையாமல் என் தெய்வீக அமைதியால் நிறையட்டும். நீ பட்ட ஒவ்வொரு வலிக்கும் பதிலாக உனக்கு இரட்டிப்பான நன்மைகளை நான் தருவேன் என்று வாக்குறுதி அளிக்கிறேன். இனி யாரும் உன்னை காயப்படுத்தக்கூடாது என்பதற்காக உன் இதயத்தைச் சுற்றி நீயே எழுப்பிக் கொண்ட சுவர்களை நான் காண்கிறேன். அந்த சுவர்கள் உன்னை வலிகளிலிருந்து காப்பாற்றுவதாக நீ நினைக்கலாம், ஆனால் அவை நான் உனக்கு வழங்க விரும்பும் ஆசீர்வாதங்களையும் உள்ளே வரவிடாமல் தடுக்கின்றன. மற்றவர்களை நம்புவதற்கு நீ அஞ்சுகிறாய். மீண்டும் ஏமாற்றப்படுவோமோ என்ற பயம் உன்னை தடுக்கிறது. ஆனால் பிள்ளையே, பயம் ஒருபோதும் உனக்கு விடுதலையை தராது. உன் இதயத்தின் கதவுகளை திற. நான் உள்ளே வந்து உனக்கு ஒரு புதிய இருதயத்தை கொடுக்க விரும்புகிறேன். பழைய கசப்பான நினைவுகளில்லாத, பயமில்லாத, தூய்மையான அன்பினால் நிறைந்த ஒரு இதயத்தை உனக்கு தருகிறேன். மற்றவர்களை நம்புவதற்கு தேவையான ஞானத்தையும் உன்னை பாதுகாக்கும் பாதுகாப்பையும் நானே உனக்கு தருவேன். உன் இதயச் சுவர்கள் தகர்ந்து போகட்டும். அங்கே என் அன்பு வெள்ளமென பாயட்டும். இந்த மாற்றம் ஒரே நாளில் அல்லது ஒரு நொடியில் நடந்துவிடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு நீண்ட பயணம். நீ என்னோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் உன் எண்ணங்கள் சீரமைக்கப்படுவதையும் உன் உணர்வுகள் குணமடைவதையும் நீ உணர்வாய். செடி வளர்வதைப் போல உன் உள்மனதில் நான் செய்யும் வேலை மென்மையானது, ஆனால் உறுதியானது. ஒவ்வொரு முறை நீ பிரார்த்தனையிலும் தியானத்திலும் என்னிடம் வரும்போது உன் பழைய சுபாவங்கள் மறைந்து புதிய மனிதனாக நீ உருவெடுக்கிறாய். பொறுமையாக இரு. உன் வளர்ச்சியில் நான் அக்கறையாக இருக்கிறேன். சில நேரங்களில் நீ சோர்வடையலாம், ஆனால் நான் உன்னை வழிநடத்த தவறுவதில்லை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் சீர்படுத்தி உன்னை ஒரு ஒளிமயமான எதிர்காலத்திற்கு நான் ஆயத்தப்படுத்துகிறேன். இன்று நீ எடுக்கும் ஒரு சிறு அடி நாளை உன்னை ஒரு பெரிய வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். உலகம் உன்னை எப்படி பார்த்தாலும் என் பார்வையில் நீ மிகவும் விலையேற பெற்றவன். உனது திறமைகளையும் பலவீனங்களையும் நான் அறிவேன். இருந்தும் உன்னை நிபந்தனையற்ற அன்பால் நேசிக்கிறேன்.
நீ யாருக்கும் தேவையில்லாதவன் என்று சாத்தான் உன் காதுகளில் கிசுகிசுக்கும்போது அதை நம்பாதே. நீ என் கரங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதம். உனக்கென்று ஒரு தனித்துவமான நோக்கத்தை நான் வைத்திருக்கிறேன். உன் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் ஒரு துளி விடாமல் சேகரித்து வைத்திருக்கிறேன். இன்று நீ ஒரு புதிய வாய்ப்பை பெற்றிருக்கிறாய். இது என் கிருபையினால் உனக்கு வழங்கப்பட்டது. உன்னை நேசிப்பதற்கு ஒருபோதும் நான் சலிப்படைய மாட்டேன். நீ எவ்வளவு தூரம் விலகிச் சென்றாலும் உன்னை மீண்டும் என் அரவணைப்பிற்குள் இழுத்துக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். நீ தனிமையாயிருப்பதாக உணரும் தருணங்களில் என் பிரசன்னம் உன்னை சுற்றியிருப்பதை உணர்ந்து கொள். இன்று உனது வெற்றிக்கான நாள், உனது தடைகளை தகர்க்கும் நாள் என்று நான் பிரகடனம் செய்கிறேன். உனக்கு எதிராக எழும்பும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்விகள் உனது முடிவல்ல, அவை ஒரு புதிய தொடக்கத்திற்கான படிகள். உனது எதிரிகள் உன்னை வீழ்த்த நினைக்கும்போது நான் உன்னை உயர்த்தி வைப்பேன். இன்று உனது கைகள் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு தெய்வீக மேன்மை இருக்கும். கஷ்டங்களும் சவால்களும் உன்னை சூழ்ந்தாலும் நீ ஒரு வெற்றியாளனாகவே வெளியே வருவாய். உனக்குள் இருக்கும் பலத்தை நீ அடையாளம் காண வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அந்த பலம் உன்னுடையது மட்டுமல்ல, அது என்னிடமிருந்து உனக்கு கொடுக்கப்பட்டது. பயத்தை உதறிவிட்டு நம்பிக்கையோடு முன்னெடுத்து வை. இன்று உனக்காக பல கதவுகளை நான் திறக்கப் போகிறேன். எவரும் அதை அடைக்க முடியாது. உன் பாவங்களும் தவறுகளும் உன்னை என்னிடமிருந்து பிரிக்கின்றன என்று நீ எண்ணுகிறாய். ஆனால் நான் உன்னை ஏற்கனவே மன்னித்து விட்டேன். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் உன் மீறுதல்களை உன்னை விட்டு அகற்றிவிட்டேன். நீ செய்த தவறுகளுக்காக உன்னையே தண்டித்துக் கொள்வதை நிறுத்து. வருத்தம் என்பது உன்னை மாற்ற வேண்டுமே தவிர உன்னை அழித்துவிடக்கூடாது. என் முன்னிலையில் நீ தூய்மையானவனாக நிற்கிறாய். உன் கடந்த காலத்தின் கரைகளை நான் கழுவி துடைத்து விட்டேன். உன் தவறுகளின் விளைவுகள் இன்றும் உன்னை தொடரலாம், ஆனால் அவற்றை எதிர்கொள்ளும் வலிமையை நான் உனக்கு தருவேன். கிருபை என்பது நீ தகுதியற்றவனாக இருந்தாலும் நான் உனக்கு தரும் அன்பு. அந்த அன்பை முழுமையாக ஏற்றுக்கொள். இனி உன் குற்ற உணர்வு உன்னை ஆள வேண்டாம். என் மன்னிப்பு உனக்கு ஒரு புதிய வாழ்வை தரட்டும். உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் உன்னை வாட்டுவதை நான் அறிவேன். நாளை என்ன நடக்குமோ என்ற கவலை உன் தூக்கத்தை திருடிக் கொண்டிருக்கலாம். ஆனால் உன் எதிர்காலத்தை என் கைகளில் நான் வைத்திருக்கிறேன். உன் வாழ்விற்கான திட்டங்கள் நன்மையானவை, அவை தீமையானவை அல்ல. உனக்கு ஒரு எதிர்பார்ப்புள்ள முடிவை தரவே நான் விரும்புகிறேன். நீ கற்பனை செய்து பார்க்க முடியாத பல அழகான ஆச்சரியங்களை நான் உனக்காக காத்திருக்க வைத்திருக்கிறேன். உன் வழிகள் அடைக்கப்பட்டிருப்பதாக நீ உணர்ந்தாலும் நான் பாலைவனத்தில் ஒரு பாதையையும் வனாந்தரத்தில் நீரூற்றுகளையும் உருவாக்குவேன். உனது வெற்றி உன் சொந்த பலத்தில் இல்லை, அது என் வல்லமையில் இருக்கிறது. நம்பிக்கையோடு இரு. உன் காத்திருப்பு வீண் போகாது. காலம் கனியும் போது எல்லாவற்றையும் நான் அழகாகச் செய்வேன். உன் நம்பிக்கை என் மீது இருக்கும்போது நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என்னை நீ தேவாலயங்களிலோ அல்லது புனித இடங்களிலோ மட்டும் தேடாதே. உன் அன்றாட வாழ்க்கையின் சிறு சிறு விஷயங்களில் நான் இருக்கிறேன். ஒரு குழந்தையின் சிரிப்பில், காலையில் பாடும் பறவைகளின் இசையில், வீசும் தென்றலில் என் பிரசன்னத்தை நீ உணரலாம். நீ மிகவும் சோர்ந்து போயிருக்கும் தருணத்தில் உனக்கு கிடைக்கும் ஒரு எதிர்பாராத ஆறுதல் வார்த்தை நானே. உன் பாதையில் நான் குறுக்கிடும் ஒவ்வொரு அன்பான மனிதரும் எனது தூதுவர்களே. நான் உன் வாழ்க்கையில் விட்டுச் சென்ற கைரேகைகளை நீ கவனிக்க தவறாதே. உனக்கு தேவையான நேரத்தில் சரியான மனிதர்களை உன் வாழ்வில் நான் கொண்டு வருகிறேன். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சிறிய நன்மையும் என் அன்பின் வெளிப்பாடே. உன் கண்களை திறந்து பார். உலகத்தின் இரைச்சலுக்கு நடுவிலும் என் மெல்லிய சத்தம் உனக்கு வழிகாட்டும். நீ ஒருபோதும் அனாதையல்ல. உன்னை சுற்றியுள்ள இயற்கை முழுவதும் எனது சாட்சியாக இருக்கிறது. உனக்கு தெரியாத பல ஆபத்துகளிலிருந்து உன்னை பாதுகாக்க என் தூதர்களுக்கு நான் கட்டளையிட்டுள்ளேன். கண்ணுக்கு தெரியாத பல போராட்டங்களில் உனக்காக நான் போர் புரிகிறேன். தீய சக்திகள் உன்னை தாக்க முற்படும்போது என் பரலோகச் சேனைகள் உன்னை சுற்றி ஒரு அரணாக நிற்கின்றன. நீ தூங்கும் போதும் நீ பிரயாணம் செய்யும் போதும் எனது பாதுகாப்பு உன்னோடு இருக்கிறது. தூதர்கள் எனது கட்டளைகளுக்காக காத்திருக்கிறார்கள். நான் சொன்னவுடன் அவர்கள் மின்னல் வேகத்தில் உனக்கு உதவ வருவார்கள். உனக்கு எதிராக வரும் எந்த ஒரு இருளின் சக்தியும் என் ஒளியின் முன்னால் நிற்க முடியாது. உன்னை பாதுகாப்பது என் கடமை. என்னை நம்புவது உன் கடமை. பயம் உன்னை சூழ்ந்தால் கடவுள் என்னோடு இருக்கிறார் என்று உரக்கச் சொல்.
அந்த ஒரு வார்த்தை ஆயிரக்கணக்கான தூதர்களை உனக்கு துணையாக அழைக்கும். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய், இதுவே எனது வாக்குறுதி. என்னால் முடியாது, நான் மிகவும் பலவீனமாக இருக்கிறேன் என்று நீ சொல்லும் தருணத்தில்தான் என் பலம் உனக்குள் முழுமையாக செயல்படுகிறது. உனது பலவீனம் எனக்கு ஒரு தடையல்ல, அது என் வல்லமையை காட்ட ஒரு வாய்ப்பு. நீ சோர்ந்து போகும்போது நான் உன்னை என் தோள்களில் சுமக்கிறேன். உனது இயலாமை உன்னை தாழ்மைப்படுத்தும், அந்த தாழ்மையே உன்னை உயர்த்தி வைக்கும். கழுகுகளைப் போல நீ சிறகுகளை அடித்து எழும்பும்படி நான் உனக்கு புது பலத்தை தருவேன். நீ ஓடினாலும் சோர்ந்து போமாட்டாய், நடந்தாலும் தளர்ந்து போமாட்டாய். உன் வாழ்க்கையில் இருக்கும் பெரிய மலைகளை பார்த்து அஞ்சாதே. என் துணையோடு நீ அந்த மலைகளை கடப்பாய். உனக்கு தேவையான ஞானத்தையும் விவேகத்தையும் நான் ஒவ்வொரு நாளும் தாராளமாக தருகிறேன். என் பலம் உனது பலவீனத்தில் பரிபூரணமாக விளங்கும். திடமனதாயிரு, நான் உனக்கு துணையாக நிற்கிறேன். உன் வாழ்க்கையில் பல கதவுகள் அடைக்கப்பட்டிருப்பதை நீ கண்டு வருந்துகிறாய். ஆனால் நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். சில கதவுகளை உனது பாதுகாப்பிற்காகவே நான் அடைத்தேன். ஆனால் இன்று உனக்காக புதிய மற்றும் பெரிய கதவுகளை நான் திறக்கிறேன். எந்த ஒரு மனிதனாலும் இந்த கதவுகளை அடைக்க முடியாது. உனது உழைப்பிற்கு ஏற்ற பலனை நீ அறுவடை செய்யும் காலம் வந்துவிட்டது. பொருளாதார ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நீ செழிப்பாய். உனது கைகள் தொடும் காரியங்கள் ஆசீர்வதிக்கப்படும். குறைவுகளுக்கு பதிலாக நிறைவை நான் உனக்கு தருவேன். உன் பாத்திரம் நிரம்பி வழியும். நீ பலருக்கு கொடுப்பாயே தவிர யாரிடமும் கடன் வாங்க மாட்டாய். ஆசீர்வாதம் என்பது வெறும் பணம் மட்டுமல்ல, அது உன் மனதில் இருக்கும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கூட. அந்த உண்மையான செழிப்பை இன்று உன் இல்லத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். நம்பிக்கையோடு உன் பணிகளை தொடர். மலையளவு சோதனைகள் வந்தாலும் என் அன்பு உன்னை விட்டு விலகாது. இது ஒரு தற்காலிகமான உணர்வல்ல, இது ஒரு நித்திய உடன்படிக்கை. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன். நீ செய்யும் தவறுகள் என் அன்பின் அளவை குறைக்காது. நீ எவ்வளவு தூரம் வழிதவறி சென்றாலும் உன்னை தேடி வரும் மேய்ப்பன் நான். என் அன்பு ஒரு நெருப்பை போன்றது. அது உன்னை சுத்திகரிக்குமே தவிர உன்னை சுட்டெரிக்காது. உனது ஒவ்வொரு மூச்சிலும் என் அன்பின் ஈரம் கலந்திருக்கிறது. நீ தனிமையில் அமர்ந்து அழும்போது உன் அருகே அமர்ந்து உன்னை தேற்றுவது நானே. உலகத்தின் அன்பு நிபந்தனைகளுக்கு உட்பட்டது, ஆனால் என் அன்பு நிபந்தனைகளற்றது. இந்த உண்மையை உன் ஆழமான மனதில் பதிய வைத்துக்கொள். நீ என்றென்றும் என்னுடையவன், நான் உன்னுடையவன். பயம் என்பது உனது சிறைச்சாலை, ஆனால் நம்பிக்கை என்பது உனது விடுதலை. எதிர்காலத்தை பற்றிய பயம், தோல்வியை பற்றிய பயம், மரணத்தை பற்றிய பயம் என பல பயங்கள் உன்னை வாட்டுகின்றன. ஆனால் நான் உனக்கு தருவது பயமுள்ள ஆவி அல்ல, வல்லமையும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே. பயம் வரும்போது என் வார்த்தைகளை நினைவுகூர். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதே அந்த வார்த்தை. புயல் வீசும்போது கடலின் அலைகளை பார்க்காதே, புயலை அடக்கும் என் வல்லமையை பார். உன் வாழ்க்கை படகில் நான் இருக்கும்போது அது ஒருபோதும் மூழ்காது. நீ அமைதியாக இரு, நான் உனக்காக போர் செய்வேன். நீ பயப்படும் காரியங்கள் உன் கால் அடியில் நசுக்கப்படும். இன்று அந்த பயத்தின் சங்கிலிகளை நான் உடைக்கிறேன். சுதந்திரமாக சுவாசி, தைரியமாக முன்னேறு. வெற்றியின் ஒளி உனக்கு முன்னால் பிரகாசிக்கிறது. நீ யார் என்பதை உலகம் தீர்மானிக்க விடாதே. நீ ஒரு தோல்வியாளன் என்றோ தகுதியற்றவன் என்றோ மற்றவர்கள் சொல்லலாம். ஆனால் நான் உன்னை என் அன்பான பிள்ளை என்று அழைக்கிறேன். ராஜரீகமான ஒரு வம்சத்தைச் சேர்ந்தவன் நீ. ஒரு அனாதையைப் போலவோ அல்லது அடிமையைப் போலவோ வாழாதே. நீ சுதந்திரமானவன். உனது அடையாளம் உனது சொத்துக்களிலோ அல்லது வேலைகளிலோ இல்லை, அது என்னில் இருக்கிறது. நான் உனக்கு கொடுத்திருக்கும் மேன்மையை உணர்ந்து கொள். நீ ஒரு அரசகுமாரனைப் போலவும் அரசகுமாரியைப் போலவும் தலை நிமிர்ந்து நட. உன் நடத்தையிலும் பேச்சிலும் அந்த மேன்மை வெளிப்படட்டும். மற்றவர்களுடன் உன்னை ஒப்பிட்டு பார்த்து உன்னை குறைத்து மதிப்பிடாதே. நீ தனித்துவமானவன், ஈடு இணையற்றவன். உனது பிறப்பிற்கு ஒரு பெரிய காரணம் இருக்கிறது. அந்த நோக்கத்தை நிறைவேற்ற நான் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு எதிராக மறைமுகமாக செய்யப்படும் சூழ்ச்சிகளையும் பொறாமைகளையும் நான் அறிவேன். உன் வளர்ச்சியைக் கண்டு அஞ்சுபவர்கள் உன்னை வீழ்த்த திட்டம் தீட்டலாம், ஆனால் அவர்கள் தோண்டி வைத்த குழியில் அவர்களே விழுவார்கள். உனக்கு எதிராக சொல்லப்படும் பொய்மொழிகள் எடுபடாது. நான் உனக்கு முன்னால் ஒரு மேடையை ஆயத்தப்படுத்தி உன் எதிரிகளுக்கு முன்பாக உன்னை கௌரவிப்பேன்.
உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்வேன். கசப்பான வார்த்தைகளுக்கு பதில் இனிமையான ஆசிர்வாதங்கள் உன்னை தேடி வரும். நீ அமைதியாக இருப்பதைக் கண்டு அவர்கள் பலவீனன் என்று நினைக்கலாம். ஆனால் உனக்குள் இருப்பது பிரபஞ்சத்தையே ஆளும் வல்லமை. தீமைக்கு தீமை செய்யாதே, நன்மையால் தீமையை வெல்லு. உனது நேர்மையே உனது மிகப்பெரிய கேடகமாக இருக்கும். நான் உனது நீதியை மதிய நேரத்து சூரியனைப் போல பிரகாசிக்க செய்வேன். இப்போது ஒரு புதிய நம்பிக்கையுடன் நீ புறப்படு. இன்று நான் உன்னோடு பேசிய வார்த்தைகள் உன் இதயத்தில் ஆழமாக பதியட்டும். சோர்வு வரும்போதெல்லாம் இந்த வாக்குறுதிகளை நினைவுகூர். நீ எங்கே சென்றாலும் என் கண்கள் உன்னை பின்தொடரும். உனது குடும்பம், உனது வேலை, உனது உடல்நலம் என அனைத்திலும் என் ஆசிர்வாதம் இருக்கும். இன்று முதல் நீ ஒரு புதிய மனிதன். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயன. உன் வாழ்வில் ஒரு பெரிய திருப்புமுனை இன்று தொடங்குகிறது. என் அன்பை உலகுக்கு காட்டுபவனாக நீ இரு. பிறருக்கு உதவியாகவும் ஆறுதலாகவும் வாழ். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன். சமாதானத்தோடு போ. உனது வெற்றிக்குடி உயரத்தில் பறக்கும். இன்று உனது நாள், இன்று உனது வெற்றி. நீயே நிரந்தரம், இயேசுவே என்